ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பாட்டியின் பேத்தி வியூ சேனல்ல இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சளி, இருமல் குணமாகறதுக்கு வீட்டிலேயே எளிய முறையில வீட்டு வைத்தியம் எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இதை வந்து பாட்டி வைத்தியம் கூட சொல்லலாம். இந்த இலைகளை வந்து தேடி அலைய வேணாம். நம்ம வீட்டை சுத்தி இருக்கிற மூலிகை இலையை பயன்படுத்தியே நம்ம இந்த கசாயம் செய்யலாம். நாங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது சரி, இப்ப வரைக்குமே சளி, இருமல் வந்துச்சுன்னா இந்த கசாயத்தை தான் செஞ்சு குடுப்போம். அது மட்டும் இல்ல, எங்க குழந்தைங்களுக்கும் இந்த கசாயத்தை தான் இப்ப வரைக்குமே செஞ்சு குடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே. இந்த கசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷான இலைகள பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரெஷ்ஷான இலைகள் வந்து கிடைக்காதவங்க, நாட்டு மருந்து கடையில இந்த இலைகளோட பொடிகள் இருக்கும். அந்த பொடிகள பயன்படுத்தி அளவ கரெக்ட்டா போட்டு நம்ம இந்த கசாயத்த செஞ்சு குடிக்கலாம். ஓகே. இந்த கசாயம் செய்றதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள் பார்த்தலாம். முதல்ல வந்து இலைகள வந்து பறிச்சுட்டு வந்துரலாம். ஸோ இதுதான் வந்து ஆடு தின்னா பாலை, அதாவது ஆடாத்தொட இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து நெஞ்சு சளியை வந்து அகற்றக்கூடியது. இது தனியாகவும் கசாயம் வச்சு கொடுப்பாங்க. நான் வந்து இப்போ இந்த இலையுமே நான் வந்து இப்போ பயன்படுத்தி கசாயத்துக்கு பயன்படுத்த போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, துளசி இலை. நார்மலாகவே சளி இருந்துச்சுனாலே இந்த இலைகளை பச்சையாகவே மென்று தின்னுட்டு வந்தாலே சளி வந்து குணமாயிடும். ஓகே. இந்த கசாயத்துக்கு நம்ம தேவையான அளவு துளசி இலையும் பறிச்சுக்கலாம். அடுத்தது தூதுவளை இலை. தூதுவளை இலை பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். முள்ளு முள்ளாக இருக்கும். ஸோ பார்த்து வந்து பறிச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தால் 7லேருந்து 9 இலை பறிச்சுக்கோங்க. பெருசாக இருந்தால் 5 இலையை பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஓமவல்லி இலை. இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே வந்து மாடியில் வந்து வளர்க்குற செடிகள் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை. ஸோ வெத்தலையும் வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம். நான் வந்து 2 வெத்தலை வந்து பறிச்சுக்க போகிறேன். ஸோ இப்போ தான் வச்சேன். அதனால் இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ வெத்தலையும் நம்ம பறிச்சுக்கலாம். ஓகே. இப்போ வந்து தேவையான பொருட்களையும் அதனோட எப்படி எவ்வளோ அளவு வந்து பயன்படுத்துறதையும் பார்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா, ஆடு தின்னா பாலை இலை வந்து ஒரே ஒரு இலை எடுத்திருக்கேன். 3 ஓமவல்லி இலை எடுத்திருக்கேன். 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. தூதுவளை இலை 7 அல்லது 9 எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்தால். பெருசாக இருந்தால் 5 இலை. துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 7 மிளகு எடுத்துக்கோங்க. ஓகே. கசாயம் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சது நம்ம பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தில் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா, நான் எடுத்திருக்கிற அந்த இலை அளவை பயன்படுத்தி 3 பெரிய கிளாஸாக, ஸோ 3 பெரிய கிளாஸ் அளவு வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். ஸோ தண்ணி ஊற்றின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க இலைகளை வந்து இந்த மாதிரி ஒரு கல்லை பயன்படுத்தி நம்ம நல்லா வந்து நசுக்கிக்கலாம். ஸோ கற்களை பயன்படுத்தி இந்த மாதிரி இலைகளை போட்டு நசுக்கிக்கோங்க. நச்சு போட்டுக்கோங்க நல்லா. ஸோ அப்படியும் முழுசாகவும் இலைகளை போடலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி இலைகளை வந்து நல்லா நசுக்கி நச்சு போட்டோம்னா அதனோட சாறு வந்து நம்ம அந்த தண்ணி கொதிக்கும் போது சீக்கிரமாகவே அதனோட சாரெல்லாம் வந்து நல்லா இறங்கிடும். அதுக்காண்டி தான் நசுக்கி போடுறது. இப்போ வந்து 7 மிளகையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா இது மாதிரி இடிச்சுக்கோங்க. ஸோ எல்லா இலைகளையும் மிளகையும் வந்து நல்லா இடித்தாச்சு. இடித்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சிருக்கிற அந்த தண்ணியில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம இடித்து போடுறதுனால அதனோட சாறு வந்து நல்லா சீக்கிரமாகவே இறங்கிடும். இல்லாதவங்க அந்த கல்லில் வச்சு இடிக்க முடியலன்னா இந்த முழு இலையாவும் பயன்படுத்தி நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இது நல்லா கொதித்து நல்லா வற்றி வரட்டும். ஸோ கசாயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. நம்ம பெரிய கிளாஸ் அளவு வந்து 3 கிளாஸ் அளவு தண்ணி வந்து ஊற்றிருந்தோம். அதில் வந்து 1.5 டம்ளர் அளவு வந்து வற்றி வர மாதிரி பார்த்துக்கோங்க கசாயத்தை. ஓகே. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருந்தோம். அதை சேர்த்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கசாயம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து வடிகட்டிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து 4 பேர் குடிக்க போகிறதுனால நான் 4 கிளாஸில் வந்து எடுத்திருக்கேன். நம்ம பெரிய கிளாஸாக தான் நம்ம எடுத்திருந்தோம். அதில் வந்து 1.5 டம்ளர், அதாவது 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம வற்ற வச்சாச்சு. நான் அதனால் சின்ன கிளாஸில் 1/2 கிளாஸ் அளவு வந்து நான் சமமாக வந்து பிரிச்சிருக்கேன். இதை வந்து எப்போ வந்து பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றில் வந்து நம்ம தொடர்ந்து 3 நாள் குடிச்சிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட சளி, இருமலாக இருந்தாலும் நெஞ்சு சளியாக இருந்தாலும் சீக்கிரமாகவே குணமாயிடும். ஸோ பொடிகளை பயன்படுத்தி நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலைகளை பயன்படுத்தி செஞ்சுட்டு வாங்க, நல்லாயிருக்கும். ஓகே. இந்த கசாயம் வந்து பார்த்திங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சங்கை பயன்படுத்தி கொடுப்பாங்களா, அந்த சங்கு அளவுக்கு, ஒரு சங்கு அளவுக்கு கசாயம் கொடுக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ஸோ அந்த காலத்து
காலத்திலிருந்து பயன்படுத்த கஷாயம் தான், வீட்டு கஷாயம் தான். இதை பயன்படுத்தி நம்ம குடிச்சிட்டு வரப்ப நம்மளுக்கு எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் குணமாயிடும். ஸோ கொஞ்சம் வெதுவெதுப்பாக குடிங்க. ரொம்ப சூடாகவும் ஆற வச்சு குடிக்காதீங்க. லைட்டாக வெதுவெதுப்பாக இந்த கஷாயத்தை குடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த எளிய முறையில் செஞ்ச வீட்டு கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.